தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் நியூட்ரன் மீடியா யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக ஒரு நண்பர்களாக இருந்தீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய அப்டேட் வீடியோக்குள்ளே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த ஆடியோ சேஞ்சாக யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா kinemaster அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுன்ற ஸ்க்ரீன் சைஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவுக்கு தேவையான வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் தான். இந்த வீடியோவில் எந்தெந்த இடத்துல நமக்கு வால்யூம் வேணுமோ அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எந்தெந்த இடத்த வேணாம்னு நினைக்கணும் அந்த இடத்த கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இப்போ இந்த வீடியோஸை வால்யூம் பார்க்குறதுக்காக நான் இது பண்ணுறேன். நம்ம இப்போ எடிட் பண்ணக்கூடிய வீடியோவில் இருக்கிற வால்யூமை நான் மியூட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இப்போ அந்த வால்யூம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் மாற்றுறத உங்களுக்கு காமிக்கிறது இங்கே விஷுவல்ஸில் காமிக்க முடியும். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சைட் மெனு ஓப்பன் ஆகும். இதில் வால்யூம் ஒன்று காமிக்கிறாங்க இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ வால்யூம் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே மோஸ்ட் ஆஃப் வீடியோஸில் உங்களுக்கு வால்யூம் உங்கள் வீடியோவில் கம்மியாக இருக்கும். அங்கே எல்லாமே இது ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிடும். அதுலேயும் உங்களுக்கு வால்யூம் அதிகமாகலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த வால்யூம் சிம்பிளுக்குள்ளே போயிட்டு அந்த சைட் மெனுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் கொடுத்துருப்பாங்க. இதில் ஆல்ரெடி 100 இருக்கும். இந்த 100ல் இருந்து உங்களுக்கு எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பாருங்கள். நான் ஒரு 150 வச்சு நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போது இதோட வால்யூம் உங்களுக்கு அதிகமான இந்த விஷுவல்ஸில் தெரியும். இப்போ இன்னமும் எனக்கு அதிகமாக வேணும்னா அதை 200 வரைக்கும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா உங்களோட வால்யூமை விட இன்னும் ஒரு 100% அதிகமாக உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகி காமிக்கும். இல்லை எனக்கு ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் அந்த வால்யூம் நான் இன்க்ரீஸ் பண்ணணும், மற்ற இடத்துலலாம் நான் டவுன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு அட்ஜஸ்ட் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்த வால்யூம் வேணுமோ அந்த இடத்த வால்யூமை நீங்கள் வச்சுக்கலாம். மீதி இடத்துல உங்களுக்கு வால்யூம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கான விஷுவல்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதை நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற காமிக்கிறேன். உங்களுக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்த வச்சுட்டு ப்ளஸ் சிம்பிள் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். எந்த இடத்த உங்களுக்கு டவுன் பண்ணணுமோ அந்த இடத்தாண்ட அந்த மைனஸ் இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்த மட்டும் வால்யூம் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸில் நம்மளோட வால்யூம் லெவல் எவ்வளோ அதிகமாக இருக்குன்றத அதில் காமிக்குது. நம்ம இது போல் உங்களோட யூடியூப் வீடியோஸ் ஆகட்டும், இல்லை ஒரு சாங்ஸ் ஆகட்டும், இல்லை உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்க ஒரு பழைய வீடியோஸில் நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் ஹை வால்யூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இருக்கக்கூடிய எந்த சிம்பிள் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட வீடியோ ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இதை என்ன ஸ்க்ரீன் சைஸ் வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு ஆடியோ வால்யூம் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிட்டு இது உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். இந்த kinemaster அப்ளிகேஷனை ஃபுல் வெர்ஷனை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுன்றவங்க இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ நண்பர்களே.